ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாம் ரியா சேனல். சின்ன வெங்காயம் சமையலில் யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது, ஆனால் அதை உரிக்கணும் அப்படின்னு நினச்சாலே நம்ம அதிகமாக இந்த சின்ன வெங்காயத்தை சமையலில் சேர்க்க மாட்டோம். இதை உரிக்கிற கஷ்டத்தை விட உரிக்கும்போது கண்ணிலேருந்து தார தாரையாக தண்ணி கொட்டும். பெரிய வெங்காயம் அளவுக்கு கொஞ்சம் ஈஸி கிடையாது சின்ன வெங்காயம் உரிக்கிறது. ஸோ அதுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்கறதுக்கு தான் நான் இந்த வீடியோவில் வந்திருக்கேன். இதை நான் அடிக்கடி யூஸ் பண்ணிகிட்ருக்க டிப்ஸு, எனக்கு இது ரொம்பவுமே நல்லாயிருக்கு. வாங்க அது என்ன டிப்ஸ்ன்னு பார்ப்போம். இந்த சின்ன டிப்ஸை செய்கிறது மூலமாக உங்களுக்கு நிறையாவே டைம் சேவ் ஆகும். தண்ணியில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேவையான அளவு சின்ன வெங்காயம் எடுத்து அதை ஊற வச்சுக்கோங்க. ஒரு 30 நிமிஷமாவது ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் இதை உரித்து காட்டுறேன். இது உரிக்கிறது ரொம்பவுமே இப்போ ஈஸியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கே தெரியும் தோலெல்லாம் ரொம்ப ஈஸியாக கழண்டு வருது. தண்ணியில் நல்லா ஊறியிருக்கிறதுனால தோலுமே நல்லா ஊறியிருக்கு, அதனால் ஈஸியாக எடுக்க வருது. இதுக்கெல்லாம் விட எனக்கு கண்ணிலேருந்து தண்ணியே வரல இது உரிக்கும் போது. எப்போவுமே ஜென்ரலாக ஒரு வெங்காயம் உரித்து முடிக்கிறதுக்குள்ளேயே கண்ணில் தாரத்தாரையாக தண்ணி ஊற்றும், ஆனால் இந்த தடவை கண்ணிலேருந்து ஒரு சொட்டு தண்ணி வரல எனக்கு. நான் கிட்டத்தட்ட ஒரு 15 சின்ன வெங்காயம் உரித்தேன், எனக்கு சுத்தமாகவே கண்ணெரிச்சல் இல்லை. இதையும் மீறி உங்களுக்கு கண்ணெரிச்சலாக இருந்ததுன்னா இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இந்த உரிச்ச வெங்காயத்தை அதில் போட்டுருங்க, உங்களுக்கு கண்ணு எரியவே எரியாது. இந்த சின்ன டிப்ஸை யூஸ் பண்ணி உங்கள் சமையலில் நிறையா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா சின்ன வெங்காயம் ஹெல்தி மட்டும் இல்லை, டேஸ்டியும் கூட. நம்ம சமையலில் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணும்போது அது டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணும். அதனால் உங்கள் சமையலில் எப்போவுமே சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன சமையல் டிப்ஸை நான் வரும் வீடியோக்களில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் திரும்பவும் மீட் பண்ணுறேன். அன்டில் தென், இட்ஸ் பை ஃப்ரம் ஜெமிமா. டேக் கேர்.